Hi, hello guys, welcome to my channel. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம கட்லெட் தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக கட்லெட் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஒரு 4 உருளைக்கிழங்கு, ஒரு 2.5 கேரட்டு, ஒரு 100 கிராம் பீன்ஸு இதை போட்டு அதுக்கு உருளைக்கிழங்குக்கு மேலே வர அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசில் வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். விசில் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்சாச்சு. இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், கரம் மசாலா, சால்ட்டு, பெப்பர், கார்ன்ஃப்ளவரு 5 டேபிள் ஸ்பூன். இது பார்த்திங்கன்னா பிரெட் க்ரம்ஸு. நல்லா பிணைஞ்சிக்கலாம். இதை நல்லா பிணைஞ்சாச்சு எல்லாமே. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பால் ஷேப்பில் நல்லா உருட்டிக்கலாம். நல்லா உருட்டியாச்சு. ஒரு பிளாஸ்டிக் மூடியில் கார்ன்ஃப்ளவர் மாவு கீழே போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெஜிடபிள்ஸ் இதை நல்லா தட்டி லைட்டாக மூடியை அங்கங்கே லைட்டாக அப்படி அமுத்திக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆகிக்கும். அப்புறம் கையில் எடுத்திங்கன்னா கரெக்டாக கட்லெட் ஷேப்பில் வந்துடும். இதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு லைட்டாக பரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டுமும் ரெடி பண்ணிக்கலாம். எல்லா கட்லெட்டுமே ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் இதில் எனக்கு 10 பீஸ் வந்துச்சு. இப்போ இதில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபேனில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு, போட்டு பொரிச்சுக்கலாம் கட்லெட்டை. எல்லா கட்லெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட்லெட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.